இந்த அணில் குட்டி பாருங்க மரத்துலேருந்து கீழே விழுந்துட்டு இருக்கு. அம்மா எங்கே போச்சுன்னே தெரியல. நல்ல வேளை இந்த அண்ணா பார்த்துட்டாரு. இந்த அண்ணா பாருங்க அங்கேயே விடாம அந்த குட்டியை வீட்டுக்கு எடுத்துன்னு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து பாருங்க அதுக்கு பால் கொடுத்து அது பாருங்க எப்படி பார்த்துக்கிறாங்க, என்ன அன்பு காமிக்கிறாங்க. அதுவும் பாருங்களேன் இவங்க கூட எவ்வளோ க்ளோஸ் ஆகிடுச்சு பாரு, என்ன அன்பு காமிக்குது. அது நாளாக ஆக பாருங்க எவ்வளோ க்யூட் ஆகுது, எவ்வளோ பெருசாகுது. இவங்க கூட எப்படி விளையாடுது பாருங்களேன். அதெல்லாம் பாருங்க அதுக்கு துணி போட்டு அழகு பார்க்கறது பாருங்க, அது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த துணி போட்டது பாருங்க எவ்வளோ அழகா இருக்காது. இந்த மாதிரி இருப்பாங்களா, அப்படியே விட்டா எதனா ஆயிடும்னு இவங்க பாருங்க. ரொம்ப நன்றி அண்ணா. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க.